மெயினாக பார்க்க வேண்டியது என்னன்னா, அது வந்து இதை மட்டும் மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது வந்து ஃபோர்ஸ் ஃப்ரீயா இல்லை மேனுவல் டீஃப்ரோஸாங்கிறது. 4வது ரொம்ப முக்கியமான விஷயம் அது எலக்ட்ரிக் பில். ஏன்னா ஃப்ரிட்ஜுங்கிறது 24/7 ஓட போகிறது. ஏன்னா நம்ம வீட்டில் பால் எல்லாத்தையும் அதில் தான் ஸ்டோர் பண்ணுவாங்க மாவுலேருந்து. ஏன்னா அது குளிக்காமல் இருக்கணும்னா ஃப்ரிட்ஜுங்கிறது ஓடிட்டே தான் இருந்தாகணும். அதுக்கு ஒரு ஆப்ஷனே இல்லை. அதுக்கு தான் ரொம்ப முக்கியமானது என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்டார் ரேட்டிங். இந்த எலக்ட்ரிசிட்டி ஸ்டார் ரேட்டிங் தான் எவ்வளோ கன்சப்ஷன் பண்ண போகுது, அதாவது எவ்வளோ கரண்ட்டை அந்த 1 ஸ்டார் 2 ஸ்டார் அந்த ஸ்டார் எந்த அளவுக்கு ஸ்டார் அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு அது நல்லது. அந்த அளவுக்கு கம்மியான கரண்ட்டை தான் அது யூஸ் பண்ணும். ஓகே, இப்போ ஸ்டார் கம்மியாக இருக்கு, 1 ஸ்டார் 2 ஸ்டார் ரேட்டிங் தான் வந்தீங்கன்னா 5 ஸ்டார் இருக்க ஒரு ரெஃப்ரிஜரேட்டரோட அந்த 1 ஸ்டார் 2 ஸ்டாருங்கிறது ரொம்ப அதிகமான கரண்ட்டை வந்து இருக்குன்னு சொல்லலாம். அதனால வாங்கக்குள்ள மினிமம் 3 இல்லை 3க்கு மேலே இருக்க மாதிரி வாங்கிக்கோங்க.